ஹலோ வியூவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். இது சியாம் ரூபி வெரைட்டி லோட்டஸ். நான் ஏற்கனவே வேறு வீடியோஸில் காட்டியிருக்கேன். நிறைய பட்ஸ் வந்துட்டு இருந்தது. இப்போ பட்ஸ் எல்லாமே பூக்கிறதுக்குள்ள டேஸ் வந்துச்சு. ஓகேவா? இப்போ ஒரு பூ பூத்துருக்கு. அழகாக இருக்கா? எவ்வளோ அழகாக இருக்குல்ல? பிடிச்சிருக்கா? லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு அதோட அழகை கமெண்டில் சொல்லுங்கள். என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, தேங்க்யூ.